ஒரு பாதாள சாக்கடை, அதாவது சைடில் இருக்க சாக்கடை, தண்ணி இல்லை அதில். ஆனால் அதில் எப்படியோ ஒரு நாய் போய் மாட்டிட்டு இருக்கு. அதை பார்த்து அங்கே இருந்த நபர்கள் என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க, அழகாக அது எங்கே இருந்துச்சோ அதுக்கு நேராக அந்த காங்கிரீட், அதாவது காங்கிரீட் மூடியை எடுத்திருக்காங்க. அந்த மூடி எடுக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க பாருங்க. அதாவது என்ன பண்ணியிருக்காங்க, லைட்டாக ஒரு அளவுக்கு கடப்பாறையை வச்சு லைட்டாக தூக்கிட்டு டக்குன்னு ஒரு கயிறை மாட்டி அந்த கல்லை அழகாக தூக்கிட்டு இருக்காங்க. தூக்கணும் நாய் படுத்துருச்சு. அதுக்கப்புறம் பாருங்க அழகாக ஒரு லப்பர் மாதிரி எடுத்துட்டு அந்த லப்பரில் அழகாக சுருக்கு முடிச்சு போட்டு நாயோட கழுத்து பகுதியில் மாட்டிட்டாங்க. மாட்டினோன்னு பாருங்க அங்கேயும் கடிக்க வருது. கஷ்டப்பட்டு அவங்க இப்படியே பிடிச்சிட்டாங்க. பிடிச்சதுக்கப்புறம் பாருங்க நாயோட பல்லு பட்டுமோ சொல்லிட்டு கடிக்க வந்துடும் சொல்லிட்டு அழகாக அதை ஒரு துணியை வச்சு கட்டிட்டாங்க. அழகாக கட்டதுக்கு அப்புறம் பாருங்க மேலே அழகாக தூக்கிட்டு அவர் அழகாக செல்லமாக தூக்கி தோலை வச்சுட்டு தூக்கி காரில் வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் கூட ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க. இவங்களுக்கு நீங்கள் கமெண்ட்டில் ஒரு ரெட் கார்டை பண்ணுறேங்க. வணக்கம்.